friends, welcome back to Chennaioldfeather. என்னடா இவன் நைட் டைமில் வந்து வீடியோ எடுக்கிறானே, ஷார்ட்ஸ் எடுக்கிறானே அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா ரொம்பவே கம்பெனியில் ரொம்ப ஒர்க் அதிகமாக இருக்குது. ஸோ வந்து அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் சரியாக போட முடியல. மற்றபடி ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி என்ன நான் சொல்ல போகிறேன்னா, நான் வந்து ஒரு ஸ்ப்ரேலெக் வந்த சிக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணி நான் என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி ப்ளஸ் வந்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து நம்பலை. என்னென்னா, எப்படி ப்ரோ ரெடி பண்ணீங்க, நீங்கள் வந்து மெட்டீரியல் வந்து இப்போ ஆன்லைன்லலாம் விற்கிது புதுசாக வந்து ஸ்ப்ரேலெக் ரெடி பண்ணுற மெட்டீரியலு. ஸோ வந்து அதை வச்சு நீங்கள் ரெடி பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் இல்லை ப்ரோ, நானே தான் ரெடி பண்ணேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நான் எதை வச்சு ரெடி பண்ணேன்றது வந்து நான் அவங்ககிட்ட தெளிவாக சில பேர்கிட்ட சொன்னேன். பட் ஆனால் அவங்க வந்து அவ்வளோவா புரிஞ்சிக்கல. அதனால தான் நான் திருப்பி வந்து இந்த வீடியோ வந்து எடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இதை வச்சு தான் நான் வந்து ரெடி பண்ணேன். இந்த ரெடி பண்ண சிக்குமே இங்கே இருக்குது. ஸோ வந்து அந்த சிக்கை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படி சொல்லிட்டு தான் நான் வந்து இதுதான் வந்து அந்த சிக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். வீடியோ சின்ன ஸ்டேஜிலேருந்து நான் போட்டிருப்பேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போதுமே வந்து தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், காலில் வந்து நான் கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நூல் தான் கட்டி வச்சுருக்கேன், ப்ளஸ் நூலே அந்த இது வந்து போட்டிருக்கேன். இந்த பேண்டு பார்த்தீங்கன்னா எப்படின்னா, அந்த பேண்டு பார்த்தீங்கன்னா நம்ம காக்டேடோட க்ளோஸ் ரிங் சைஸ் இருக்கும். இது வந்து பேஸ்டல் இந்த சிக்கு. என்னோடய சீனியர் வந்து எனக்காண்டி முதல்ல கொடுத்த இந்த பேர்டு பேர் கொடுத்தாரு. ஸோ வந்து அதை 1 இயராக வளர்த்து ஃபஸ்ட்டு கிளச்சி போட்டேன். ஃபஸ்ட்டு கிளச்சி போட்ட உடனே வந்து ஒரே ஒரு சிக்கு மட்டும் ஸ்ப்ரேலெக் வந்துச்சு. அது ஏன் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபீமேல் வந்து பாக்ஸுக்குள்ளே போய்ட்டு தொம்முன்னு குதிக்கும் உள்ளே போய்ட்டு. ஸோ வந்து அந்த டைமில் வந்து குதிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன் சிக்கு மேலே. அதனால தான் ஸ்ப்ரேலெக் வந்துச்சாக்கும். ஆனால் இன்லைன் ப்ரீடிங்லாம் கிடையாது. நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாம், நீ இன்லைன் ப்ரீடிங் பண்ணுவேன், ஸோ அதனால தான் உனக்கு ஸ்ப்ரேலெக் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்லைன் ப்ரீடிங் பண்ணுற அளவுக்கு நான் வந்து எப்படி சொல்கிறது தெரியாமல் இருக்கேன். இன்லைன் ப்ரீடிங் வந்து இப்போ சாதாரண வந்து ஒரு வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து பெட்டாக வளர்க்குறவங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சு இன்லைன் ப்ரீடிங்னா என்ன, லைன் ப்ரீட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்லைன் ப்ரீடிங் வந்து மோஸ்ட்லி இப்போ யாருமே பண்ணுறதில்ல. இது வந்து ஒன்று பாக்ஸில் வர பிரச்சனை, இல்லைனா கால்சியம் டிஃபிஷியன்சி, இந்த மாதிரி பேரண்ட்டோட கேரிங் மெத்தட். ஸோ வந்து இதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு சிக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும், ஒரு 12-13 நாள் ஆயிடுச்சு. நடக்க நல்லாவே ட்ரை பண்ணுது. ஸோ இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நான் கண்டிப்பாக வந்து சிக்கை வந்து நான் கழட்டி விட்ருவேன். ஸோ வந்து கழட்டி விடும்போது நான் உங்களுக்கு இன்னும் வந்து சிக்கெலாம் வளர்ந்து நல்லா நடக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க. அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.